யோவான் புஸ்தகம் 17வது அதிகாரத்திற்கு நாம் திருப்பிக் கொள்வோம். යොහාන් 17 වෙනි පරිච්ඡේදයට අපි යමු. இந்த நாள் ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறது. අද දවස ඉතාමත් විශේෂිත වූ දවසක්ව තිබෙනවා. காரணம் என்ன? හේතුව ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் சிலுவைக்கு சென்று அவருடைய ஜீவனை தந்து நம்முடைய ஜீவனை காத்த ஒரு நாளாக இருக்கிறது. දෙවි වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ ජීවනය දීලා අපේ ජීවිතේ මුදාගත්තා වූ දවසක්ව තිබෙනවා. ஆகவே இந்த நாளில் நாம் ரொம்பவும் கவனமாய் கிறிஸ்துவுக்கென்று பத்திரமாய் நம்முடைய வாழ்க்கையை செலவழிக்க வேண்டும். අද දවසේ අපි ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ උදෙසා ඉතාමත් උනන්දුවෙන් අපේ කාල වේලාව අපි කැප කරන්නට අවශ්‍යයි. காரணம் என்ன? හේතුව நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு தேவனோடு இணைந்திருக்கின்ற பொழுதுதான் அவருடைய ரகசிய வருகையில் நாம் எடுத்துக் கொள்ளப்படுவோம். අපි ශුද්ධව උන්වහන්සේ තුල අපි හිටියොත් තමයි උන්වහන්සේගේ රහස් පැමිණීමේදී අපිට ගමන් කරන්න පුළුවන්. இப்போ இந்த யோவான் 17வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். මේ යොහාන් 17 වෙනි පරිච්ඡේදයේ යේසුස් වහන්සේගේ යාඥාව ගැන අපිට බලන්න පුළුවන්. முதலாவது வசனங்களில் அவர் தம்மை குறித்து ஜெபிக்கிறார். ප්‍රථම වචන කීපේ උන්වහන්සේ තමන් ගැන යාඥා කරනවා. 6வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் தம்முடைய சீடர்களுக்காக ஜெபிக்கிறார். 6 වෙනි පදේ ඉඳලා 19 පදේ වෙනකන් උන්වහන්සේගේ ගෝලයන් උදෙසා යාඥා කරනවා. 20வது வசனம் தொடக்கம் கடைசி வசனம் வரைக்கும் நம்மை குறித்து விசுவாசிகளை குறித்து அவர் ஜெபிக்கின்றார். 20 වෙනි පදේ ඉඳලා අන්තිම පදේ දක්වා ඇදහිලිවන්තයන් උදෙසා අප උදෙසා යාඥා කරනවා. இப்போ இந்த 20வது வசனத்திலிருந்து தான் இன்றைய தினத்தில் நாம் தியானிக்க போகிறோம். අපි අද දවසේ 20 වෙනි පදේ ඉඳලා තමයි මෙනෙහි කරන්නට යන්නේ. இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகிற அந்த வாரம் மிகவும் விசேஷமான ஒரு வாரமாய் இருக்கிறது. ක්‍රිස්තුස් වහන්සේ ඒ කුරුසපත් කරන්නා වූ ඒ සතිය ඉතාමත් විශේෂිත වූ සතියක් තිබෙනවා. ஏன்னா பல சம்பவங்கள் ஜெருசலேமில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ඒ යෙරුසලමේ විවිධ කාරණයන් සිදුවීම් සිද්ධ වෙමින් පවතිනවා. உங்களுக்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலகட்டத்தில் தான் ஜெருசலேமிற்குள் அவர் அந்த கழுதையின் மீது பவனி வந்தார். ඔබ දන්නවා යෙරුසලමට යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මේ කාල වකවානුවේ තමයි බෝරුවෙකු පිට යෙරුසලමට ඇතුළු වුණේ. இப்படி பல சம்பவங்கள் நடைபெறுகிற ஒரு காலம் தான் இந்த ஒரு வாரம். මේ වගේ විවිධ සිදුවීම් සිදුවෙන්නා වූ කාලයක් තමයි මේ සතිය. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ එක සැලැස්මක් ගොඩනගනවා. என்ன திட்டம்னா, මොකක්ද ඒ සැලැස්ම? அவர் சிலுவையில் மரிக்க வேண்டும். උන්වහන්සේ කුරුසයේ මරණයට පත් වෙන්න ඕනේ. இது வந்து மனிதர்கள் தீர்மானித்த ஒரு தீர்மானம் கிடையாது. මේක මනුෂ්‍යයන් විසින් තීරණය කළා වූ තීරණයක් නෙමෙයි. இயேசு கிறிஸ்துவே தீர்மானிக்கின்றார், சிலுவையில் தான் நான் மரிக்க வேண்டும் என்று. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේම තීරණය කරනවා කුරුසියේ තමයි මම මරණයට පත් වෙන්න ඕනේ. ஏன் சொன்னா, இதுக்கு முன்னாடி வசனங்கள் பல வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் මේකට ප්‍රථමයෙන් වචන කීපයක් ඔබ කියවලා බැලුවොත් யோவான் புஸ்தகம் 10வது அதிகாரங்கள் போன்ற அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் යෝවාන් 10 වෙනි පරිච්ඡේදය වගේ පරිච්ඡේදයන් ඔබ කියවලා බැලුවොත් பரிசேயர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சில வாக்குவாதங்கள் ஏற்படுகிறது. පරිසවරුන්ට සහ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ අතර විවිධ තර්ක හට ගන්නවා. பரிசேயர்கள் இவருக்கு எதிராக கல்லெறிந்து இவரை கொலை செய்ய வேண்டும் என்று பல தடவைகள் கற்களை அவர்களுடைய கரங்களில் எடுத்துக்கொண்டார்கள். පරිසවරුන් යේසුස් වහන්සේට විරුද්ධව ගල් ගසා මරන්න ඕනි කියලා ඔවුන්ගේ අතට ගල් ගත්ත අවස්ථා තිබුණා. ஆனால் அந்த நேரங்கள் எல்லாவற்றிலும் தேவன் மறைந்து போனார் என்று வேதம் சொல்கிறது. නමුත් ඒ හැම අවස්ථාවකම උන්වහන්සේ සැඟව ගියා කියලා මේ වචනේ අපිට බලන්න පුළුවන්. அவர் மரிப்பதுதான் அவருடைய சித்தம் என்றால் මරණය නම් උන්වහන්සේගේ සැලැස්ම சிலுவைக்கு போய் தான் சாகணுமா? කුරුසයේ ගිලද මැරෙන්න ඕනි? கல்லடிபட்டு கூட சாகலாமே. ගල් ගසා උනත් මරෙන්න පුළුවන්. ஆனா கல்லடிப்பட்டு சாகுவது மனிதர்களுக்கான விமோசனத்தை, பாவத்திற்கான விமோசனத்தை கொண்டு வந்து தராது. ඒ ගල් ගසා මරණය මැරීම නිමිත්තෙන් මනුස්සයාට අවශ්‍ය පාප නිවාරණය හම්බෙන්නේ නැහැ. அப்போ மனிதனுக்கான பாவ நிவர்த்தி உண்டாக வேண்டும் என்றால் ඒ මනුෂ්‍යයාට අවශ්‍ය පව් නිවාරණය හම්බෙන්න අවශ්‍යයි නම් அவருடைய உடலில் இருக்கின்ற சம்பூர்ணமான முழு இரத்தமும் இந்த பூமியில் கொட்ட வேண்டும். උන්වහන්සේගේ සිරුරේ තිබෙනා වූ සම්පූර්ණ රුධිරය මේ පොළවට හලන්ට ඕනේ. அப்ப அதற்கு எப்படியாப்பட்ட ஒரு மரணத்தை அடைந்தால் அது நடக்கும்? මොන ආකාරයේ මරණයට පත් වුණොත් ඒ දේ සිද්ධ වෙන්නේ? சிலுவையில் அறையப்பட வேண்டும். කුරුසපත් වෙන්න ඕනේ. இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தெரிவு செய்து செய்கிறார். මේක දෙවි වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ තෝරාගෙන මේ දේ කළා. என்ன செய்கிறார்? சிலுவையில் தான் மரிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறார். මොනවද කළේ? උන්වහන්සේ කුරුසයේ තමයි මැරෙන්න ඕනේ කියලා තීරණයක් ගත්තා. பாருங்க, இந்த யூதர்கள் மத்தியில் சிலுவையில் அறைவது பெரிய அளவில் கிடையாது. මේ යුදෙවරුන් අතරේ කුරුසපත් කිරීම විශාල වශයෙන් අපිට දකින්න බෑ. ஏன் சொன்னா, ரோமர்கள் தான் சிலுவையில் அறைந்து கொலை செய்வார்கள் ஜனங்களை. මේ රෝමවරුන් තමයි කුරුසපත් කළ මේ ජනතාව මරන්නේ. அப்போ யூதர்களால் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். යුදෙවරුන් විසින් කැප කරන්නට ඔප්පු කරන්නට අවශ්‍යයි. இவர்கள் ரோமர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும். රෝමවරුන් විසින් උන්වහන්සේව මරණයට පත් කරන්නට ඕනේ. இது எல்லாவற்றையும் திட்டமாய் இயேசு கிறிஸ்துவே செய்து அதற்குள் வருகிறார். මේ හැම දෙයක්ම යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ සැලසුමක් කරලා ඒ තුලට උන්වහන්සේ එනවා. ஏன் அப்படி செய்கிறார்? ඇයි එහෙම කරන්නේ? உங்களையும் என்னையும் மீட்பதற்கு அதுதான் ஒரே ஒரு வழி. ඔබව සහ මාව මුදා ගැනීමට ඒක තමයි එකම මාර්ගය. ஆண்டவராகிய தேவன் அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறார்.
දෙවියන් වහන්සේ ස්වර්ගයේ සිට මේ ලෝකෙට බැහැලා එනවා. மனிதனுடைய பாவத்தை நீக்குவதற்கு, මේ මිනිසයාගේ පාපය ඉවත් කිරීම සඳහා. அவனுடைய பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்கு, අපේ පව් උන්වහන්සේ දරා උසුලාගෙන ඒවා ඉවත් කිරීම සඳහා. பாவத்தின் மீது நாம் அதிகாரம் செலுத்தும் படிக்கு, පාපය මත උන්වහන්සේගේ අධිකාරී බලය පවත්වන පිණිස. நாம் மகிமை அடையும் படிக்கு. අපි මහිමයට පත්වන පිණිස. ஏன் சொன்னா பாவத்தின் விளைவாக தேவன் நமக்கு கொடுத்த மகிமையை நாம் இழந்து போயிருந்தோம். ඒ පාපය කරනකොටගෙන උන්වහන්සේගෙන් ලැබුණා වූ මහිමය අපි රහිත වුණා. அந்த மகிமையை மறுபடியும் நமக்கு கொடுப்பதற்காக பரலோகத்தில் இருந்து அவர் இறங்கி வருகிறார். ඒ මහිමය නැවත දීම සඳහා උන්වහන්සේ ස්වර්ග සිට මේ ලෝකෙට இப்போ ආවා. இந்த சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது මේ කාරණා සිදුවීම් සිද්ධ වෙනකොට கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ගෙත්සෙමනේ උයනේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ හිටියා. அவர் என்ன செய்கிறார்? விசேஷமாய் ஒரு ஜெபத்தை செய்கின்றார். උන්වහන්සේ විශේෂිත එක යාඥාවක් කරනවා. மற்ற இடங்கள்ல பெரிய அளவில் இந்த ஜெபத்தை குறித்து பேசாவிட்டாலும் யோவான் இதை பத்திரமாய் அவர் கிரகித்து எழுதியிருக்கிறார். වෙනත් ස්ථානවල මේ යාඥාව අපිට සඳහන් වුණේ නැතුණාට යෝහන් ඇවිල්ලා මේක වෙනම මේ සඳහන් කරලා තියෙනවා. எதற்கெல்லாம் ஜெபித்தார்? කුමක් උදෙසාද යාඥා කරේ? எப்படி அவர் ஜெபித்தார்? කොහොමද උන්වහන්සේ යාඥා කරේ? பிரதானமாய் 3 பிரிவுகளில் அவர் முதலாவது ஜெபிக்கின்றார். ප්‍රධාන වශයෙන් කොටස් 3කට උන්වහන්සේ යාඥා කරා. முதலாவது தம்மை குறித்து ஜெபிக்கின்றார். ප්‍රථමයෙන් තමන් උදෙසා යාඥා ஏன் කරා. தம்மை குறித்து ஜெபிக்க வேண்டும்? ඇයි තමන් උදෙසා යාඥා කරන්න அவர் ඕනේ? ஆண்டவராச்சே. උන්වහන්සේ දෙවියන් වහන්සේ. அவருக்கு மரணத்தை எடுக்கவும் முடியும், மரணத்தை இல்லாமலாக்கவும் முடியும். උන්වහන්සේට මරණය ගන්නටත් පුළුවන්, මරණය නැති කරන්නටත් උන්වහන්සේට ஆனா පුළුවන්. அந்த இடத்தில் அவருக்காக முதலாவது ஜெபிக்கின்றார். නමුත් එම ස්ථානයේ උන්වහන්සේ උදෙසා ප්‍රථමයෙන් යාඥා කරා. ஏன்? ඇයි? முழுமையான ஒரு மனிதனாய் தன்னை சிலுவையில் அர்ப்பணிக்க போகிறார். සම්පූර්ණ වූ මිනිසෙක් ලෙස ඒ කුරුසයට උන්වහන්සේ කැප කරන්න යනවා. கடவுளாக கிடையாது, දෙවි කෙනෙක් ලෙස නෙවෙයි, மனிதனாக தன்னை அர்ப்பணிக்க போகிறார். මිනිසෙක් ලෙස තමන්ව කැප කරන්න இப்போ යනවා. என்ன நடக்க போகிறது சிலுவையில்? දැන් මොනවද සිද්ධ වෙන්න යන්නේ කුරුසයේදී? மனிதனுடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்ட பின்பாக මිනිසයන්ගේ පව් තමන් මතට ගත්තට පස්සේ தேவனுடைய பார்வை அவரை விட்டு விலகிவிடும். දෙවියන් වහන්සේගේ බැල්ම උන්වහන්සේගෙන් ඉවත් වෙන්න ஏன் යනවා. விலகிறோம் சொன்னா, ඇයි ඉවත් වෙන්න යන්නේ? பாவத்தை தேவன் கண்ணூடாக பார்க்க மாட்டார். පාපය උන්වහන්සේ දකින්න උන්වහන්සේ කැමති නෑ. பாவத்திற்கு எதிராய் நிற்பவர் கர்த்தர். පාපයට විරුද්ධව සිටිනා වූ තමයි තනන් වහන්සේ තමයි ස්වාමින් වහන්සේ. பாவத்திற்கு நியாய தீர்ப்பை கொடுக்கிறவர் கர்த்தர். පාපයට විනිශ්චය දෙන්නා වූ තනන් වහන්සේ තමයි උන්වහන්සේ. இப்போ இவ்வளவு நாள் இந்த பூமியில் இருக்கின்ற பொழுது මෙච්චර කාලයක් මේ පොළවේ ඉන්නකොට தேவனுடைய உதவியோடு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார் அவர். දෙවියන් වහන්සේගේ උදව්වක් ඇතුව උන්වහන්සේ සියලුම කාර්යයන් කරගෙන ආවා. எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய ஆலோசனையின் பேரில் செய்கிறார். හැම කාරණයක්ම උන්වහන්සේගේ අනුශාසනාව ඇතුව උන්වහන්සේ කරා. நீங்க வேதத்தை வாசித்து பார்த்தால் ඔබ වචනේ ඔබ කියවලා බලනවා නම් இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படின்றார். පියාණන් වහන්සේ සහ මම එක්ව සිටිනවා කියලා කියනවා. ஒன்றாய் இருக்கிறோம். එක්ව සිටිනවා. அவருடைய வார்த்தைகளை எடுத்து நான் ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். උන්වහන්සේගේ වචනේ අරගෙන මම මේ ජනතාවට දෙමින් සිටිනවා. அவருடைய நாமத்தை நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். උන්වහන්සේගේ නාමය මම එලිදරව් කරමින් සිටිනවා. தேவனும் என்ன சொல்கிறார்? දෙවියන් වහන්සේත් මොනවද කියන්නේ? இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்றார். මොහු මගේ ප්‍රේමණීය පුත්‍රයා කියලා කියනවා. யோவானிடத்தில் சென்று அவர் ஞானஸ்தானம் எடுக்கின்ற பொழுது මේ යෝහන් ළඟට ගිහිල්ලා උන්වහන්සේ බෞතිස්මය ගන්නකොට புறா வடிவில் பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது இறங்குகிறார். පාරවේක ආකාරයෙන් ශුද්ධාත්මයන් වහන්සේ உන්වහන්සේ මත බැසෙනවා. வானத்திலிருந்து ஒரு சத்தமும் கேக்குது. අහසෙන් එක ශබ්දයකුත් එනවා. இவர் என் நேசகுமாரன். මොහු මගේ ප්‍රේමණීය පුත්‍රයා. என்னத்துக்கு? මොකටද? தேவனும் இவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். දෙවියන් වහන්සේ සහ යේසුස් වහන්සේ එක්ව සිටිනවා. இப்போ சிலுவையில் என்ன நடக்க போகிறது? දැන් කුරුසියේදී මොනවද සිද්ධ වෙන්න යන්නේ? தேவனிடத்தில் கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இருக்கின்ற அந்த தொடர்பு இப்பொழுது அற்று போக போகிறது. දෙවියන් වහන්සේ සහ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ අතර තියෙන වූ සම්බන්ධය නැති වෙන්න යනවා. ஏன்? மனிதனுடைய பாவத்தின் விளைவாக. හේතුව මනුෂ්‍යයාගේ පාපය කරනකොටගෙන மனிதனுடைய பாவத்தை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டதால். මනුෂ්‍යයාගේ පාපය උන්වහන්සේ මතට ගත්ත නිසා. ஒரு சிலர் சொல்கிறார்கள், සමහර අය කියනවා சிலுவையில் இயேசு கிறிஸ்து பாவியானார் என்று. කුරුසියේ උන්වහන්සේ පව්කාරයෙක් වුණා කියලා. பாவி. පව්කාරයා. பாவம் செய்கின்ற மனிதன் தான் பாவி. පව් කරන මනුෂ්‍යයා තමයි පව්කාරයා. பாவத்தை சுமந்து செல்கிற மனிதன் பாவி கிடையாது. පාපය උසුලාගෙන යන්න පව්කාරයෙක් නෙමෙයි. அவர் எப்படின்னா, උන්වහන්සේ කොහොමද? பாவிகளுடைய பாவத்தை, அந்த சாபத்தை, அந்த மரணத்தை அவர் சுமந்து கொண்டு செல்கிறார். පව්කාරයන්ගේ පාපය, ශාපයේ මරණය උන්වහන්සේ උසුලා ගත්තා. நம்ம தான் பாவம் செய்து பாவிகளாய் இருந்தோம். අපි තමයි පව් කරලා පාපිෂ්ඨයන්ව සිටියේ. அப்ப நம்முடைய பாவத்தை அவர் எடுத்துக்கொண்டார். අපේ පව් උන්වහන්සේ අරගත්තා. எடுத்துட்டு போயிட்டு අරගෙන ගිහින් நமக்காக சிலுவையில் இப்போ மரிக்க போகிறார். අප උදෙසා කුරුසියේ උන්වහන්සේ මරණයට පත් இதுல ஒரு වෙනවා. பெரிய மெஜிக்கே நடக்குது அந்த இடத்துல. මෙතන ලොකු මැජික් එකක් සිද්ධ වෙනවා. என்னன்னா, මොකද්ද? பாவம்
நம்மிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு விட்டால் පාපය අපෙන් ගත්තොත් இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற ஒவ்வொருவரும் යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ විශ්වාස කරන හැම කෙනාම நீதிமானாய் மாறி விடுகிறார்கள். ධර්මිෂ්ඨයන් ලෙස වෙනස් වෙන්න යනවා. எப்படி நீதிமான்களாய் அவர்கள் மாறுகிறார்கள்? කොහොමද ධර්මිෂ්ඨයන් ලෙස වෙනස් වෙන්නේ? நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார். අපේ පාපයන් උන්වහන්සේ උසුලා ගත්තා. நான் அப்ப பாவி கிடையாது, එතකොට මම පව්කාරයෙක් නෙවෙයි, நான் நீதிமான். මම ධර්මිෂ්ඨයෙක්. இயேசு கிறிஸ்து இதைத்தான் செய்கிறார். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මේක තමයි කරේ. இப்ப சிலுவைக்கு நம்முடைய பாவத்தை அவர் கொண்டு செல்ல போவதால் කුරුසියට අපේ පාපයන් උන්වහන්සේ අරගෙන යන්න යන නිසා தேவனுடைய பார்வை அவரை விட்டு விலகி போக போகிறது. දෙවියන් වහන්සේගේ බැල්ම උන්වහන්සේගෙන් ඉවත් වෙන්න යනවා. ஆண்டவருடைய அந்த மகிமை அவரை விட்டு விலகி போக போகிறது. දෙවියන් වහන්සේගේ මහිමය උන්වහන්සේගෙන් ඈත් වෙන්න යනවා. அதனால தான் ஏசாயா 53 அவர் சொல்கிறார், ඒක තමයි ඒසායා 53 උන්වහන්සේ කියන්නේ. அவருடைய முகம் ரொம்பவும் கொடூரமான ஒரு முகமாய் மாறி இருந்தது. ඔහුගේ උන්වහන්සේගේ මුහුණ ඉතාමත් දරුණු ලෙස වෙනස් වෙලා තිබුණා. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சௌந்தரியமும் அழகும் உள்ளவராய் இருந்தார். උන්වහන්සේ ඉතාමත් අලංකාරව සහ ලස්සනට හිටපු කෙනෙක්. ஆனால் அவருடைய முகம் சிலுவையில் கொடூரமாய் மாறப் போகிறது. නමුත් උන්වහන්සේගේ මුහුණ කුරුසියේදී ඉතාමත් විරූපී ලෙස වෙනස් වෙන්න ஏன் යනවා. அப்படி மாறப் போகிறது? ඇයි එහෙම වෙනස් වෙන්න යන්නේ? பாவத்தை சுமந்து கொண்டு இருக்கின்ற பொழுது தேவ மகிமை அவரை விட்டு விலக போகிறது. පාපය උසුලාගෙන යන්න නිසා දෙවියන් වහන්සේගේ මහිමය උන්වහන්සේගෙන් ඉවත් වෙන්න அந்த යනවා. அழகு விலக போகிறது. ඒ අලංකාරයේ ලස්සන නැති වෙන්න மனிதன் යනවා. பாவம் செய்கிற ஒவ்வொரு சமயத்திலும் அப்படிதான் இருக்கிறான். මනුෂ්‍යයා පව් කරන හැම මොහොතෙම එහෙම තමයි ඉන්නේ. கர்த்தர் அவனுக்கு கொடுத்த மகிமை அவனை விட்டு விலகி போய் விடுகிறது. උන්වහන්සේ දුන්නා වූ මහිමය ඔහුගෙන් ඈත් වෙන්න යනවා. கொடூரமா மாறிடுறான். ඔහු විරූපී ලෙස වෙනස් වෙනවා. அவனுடைய முகம் பாவனைகள் அனைத்தும் மாறி விடுகிறது. ඔහුගේ මුහුණේ ස්වභාවය ඒ ආකාරයෙන් එහෙම් පිටිම වෙනස් பாவம் වෙනවා. செய்கிற மனிதர்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. පව් කරන මනුෂ්‍යයන් ඔබ අවධානයෙන් බැලුවොත් එහෙම තමයි ඔවුන් ஆனா ඉන්නේ. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாவம் செய்யவில்லை. නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කුරුසියේදී පව් කළේ නැහැ. பாவத்தை சுமந்து செல்கிறார். පාපය උන්වහන්සේ උසුලාගෙන යනවා. சுமந்து செல்கின்ற இவர், උසුලාගෙන යන උන්වහන්සේ இவருடைய முகம் அகோரமாய் இருக்கிறது. නමුත් උන්වහන්සේගේ මුහුණ ඉතාමත් විරූපී ලෙස තිබෙනවා. இது எல்லாம் அவர் கெத்செமனே தோட்டத்திலேயே சிந்தித்து பார்த்து கொண்டு இருக்கிறார். මේ හැමදේම ගෙත්සෙමන උයනේදී උන්වහන්සේ සිහි කරමින් සිටියා. சிந்தித்துதான் කල්පනා කරලා තමයි ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். යාඥා කරලා හිටියේ. தனக்காக முதலாவது ஜெபிக்கிறார். ප්‍රථමයෙන් තමන් උදෙසා යාඥා. பாருங்க, தனக்காக ஜெபிக்கிற நேரத்துல இந்த 17வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நீங்க 5 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்க்க முடியும். 17 වෙනි පරිච්ඡේදයේ ඒකේ ඉඳලා 5 වෙනකම් ඔබට කියවලා බලන්න පුළුවන්. இதுல 5வது வசனத்தை மட்டும் நாம் வாசிப்போம். මේකේ 5 වෙනි පදේ විතරක් අපි කියවමු. பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். දැන් පියාණනි, ලෝකයේ තිබෙන්නට පළමුවෙන් ඔබ වෙත මට තිබුණා වූ මහිමෙන් ඔබ වෙත මා ගෞරවයට පැමිණෙව්ව මැනව. முதலாவது அவர் என்ன சொல்கிறார்? ප්‍රථමයෙන් උන්වහන්සේ මොනවද කියන්නේ? உலகம் உண்டாகிறதற்கு முன்பாகவே கர்த்தரவே நீர் என்னை மகிமைப்படுத்தி இருந்தீர். මේ ලෝකයේ ඇතිවීමට ප්‍රථමයෙන් උන්වහන්සේ ඔබ වහන්සේ මාව ගෞරවයට පමුණුවලා තිබුණා. உம்மிடத்தில் எனக்கு மகிமை இருந்தது. ඔබ වහන්සේ ළඟ මට මහිමය තිබුණා. அதே மகிமையை ඒ මහිමයම திரும்பவும் விளங்க பண்ணும். නැවත ඔබ වහන්සේ මට දෙන්න කියලා කියනවා. அதுதான் அவர் சொல்கிறார். ඒක තමයි ඔහු உம்மிடத்தில் எனக்கு කියන්නේ. உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். ඔබ වෙත මට තිබුණු මහිමෙන් ඔබ වෙත මා ගෞරවයට පැමිණෙව්ව මැනව කියලා. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகம் உண்டாகிறதற்கு முன்பாகவே இருந்தவர். දෙවියෝ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මේ ලෝකයේ පටන් ගැනීමට ප්‍රථමයෙන් උන්වහන්සේ සිටියා. அப்போ இந்த மகிமையை விட்டு விலகாமல் அந்த மகிமையை எனக்கு தந்தருளும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். මේ මහිමය මගෙන් ඈත් කරගන්නේ නැතුව ඒක මට දෙන්න කියලා උන්වහන්සේ යාඥා කරා. என்னை மகிமைப்படுத்தும் அப்படின்றாரு. මාව මහිමයට என்னை பலப்படுத்தும். මාව බලවත් කරන්නට කියලා. ஏன் சொன்னா, ஒரு மனிதனாக மனிதனுடைய பாவத்தை நான் சுமந்து செல்ல போகிறேன். ඒක මිනිසෙක්ක මිනිසයාගේ පාපයන් මං උසුලාගෙන යන්න යනවා. அந்த பாவத்தை என் மீது நான் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த மகிமை, அந்த அழகு என்னை விட்டு போய்விடும். ඒ පාපය මා විතර ගත්තට පස්සේ ලස්සන අලංකාරය මගෙන් ඈත් වෙලා යන්න යනවා. திரும்பவும் என்னை உயிர்ப்பித்து என்னை மகிமைப்படுத்தும் கர்த்தாவே அப்படின்றாரு. නැවත ඔබ වහන්සේගේ මහිමෙන් මාව ගරුත්වයට පමුණවන්නට කියලා இப்போ කියනවා. 6வது வசனத்திலிருந்து சீடர்களுக்காக ஜெபிக்கிறார். දැන් 6 වෙනි පදේ ඉඳලා ගෝලයන් උදෙසා යාඥා ஏன் කරා. சீடர்களுக்காக ஜெபிக்கிறார்? ඇයි ගෝලයන් උදෙසා යාඥා කරේ? இன்னும் கொஞ்சத்துல சீடர்களும் அவரை விட்டு விலகி ஓட போகிறார்கள். තව ටික ස්වල්ප වේලාවකින් ගෝලයනුත් උන්වහන්සේ වතාරලා දුවන්ට යනවා. அவர்களுடைய ஊழியத்தை மறந்து அவர்கள் ஓட போகிறார்கள். ඔවුන්ගේ සේවය අමතක කරලා ඔවුන් දුවන්ට යනවා. அவர்களுக்காக ஜெபிக்கிறார். ඔවුන් උදෙසා යාඥා කරනවා. ஜெபிச்சிட்டு යාඥා කරලා அதுக்கப்புறம் ඊට පස්සේ இன்னைக்கு இருக்கிற எல்லா விசுவாசிகளுக்காகவும் அவர் ஜெபிக்கிறார். අද සිටින්නා වූ සියලුම ඇදහිලිවන්තයන් උදෙසා උන්වහන්සේ යාඥා இப்போ කරනවා. 20வது வசனத்தை நாம் கவனிப்போம். 20 වෙනි පදයට අපි යමු. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினாலே என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். මොවුන් ගැන පමණක් නොව මොවුන්ගේ වචනය කරන කොටගෙන මා කෙරෙහි විශ්වාස කරනවුන් ගැනත්
ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වන පිණිස පිය වූ ඔබ මා තුලෙහිද මා ඔබ තුලෙහිද සිටින්නක්. இப்போ இந்த இடத்துல பாருங்க, මෙම ස්ථානයේ බලන්ට நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல், මොවුන් උදෙසා යාඥා කරන කිරීම පමණක් නොව, அதாவது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කියනවා பிதாவே පියාණනි இந்த சீடர்களுக்காக மாத்திரம் நான் ஜெபிக்கவில்லை, මේ ගෝලයන්ට පමණක් මම යාඥා කළේ නෑ. என்னுடைய இவர்களுடைய வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் ரட்சிக்கப்படுகிறார்களோ මොවුන්ගේ වචනය අහලා කවුරු කවුරුද ගැලවීමට පත් වෙන්නේ அவர்கள் எல்லோருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். ඔවුන් සියලු දෙනා උදෙසාම මම යාඥා කරනවා. எத்தனை பேருக்கு விளங்குது இந்த விஷயம்? කී දෙනෙක්ට මේක තේරෙනවද මේ කාරණය? ஆமென். ආමේන්. யாருக்காக ஜெபிக்கிறாரு? කා උදෙසාද යාඥා කරන්නේ? உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடியே ஜெபிக்கிறாரு. ඔබ උදෙසා සහ මා උදෙසා කුරුසෙට යාමට ප්‍රථමයෙන්ම උන්වහන්සේ යාඥා කරා. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜெபித்திருக்கிறார். දෙව් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ඔබ උදෙසා යාඥා කරලා තියෙනවා. நமக்கு சுவிசேஷம் எங்க இருந்து வந்துச்சு? අපිට සුභාරංචි කොහෙන්ද ආවේ? இந்த சீடர்கள் மூலம் நமக்கு வந்துச்சு. මේ ගෝලයන් තුලින් තමයි අපිට ආවේ. இந்த 2000 வருஷத்துல මේ අවුරුදු 2000ක කාලයක් තුළ எத்தனையோ மக்கள் இவர்களுடைய சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டு இருக்கிறார்கள். බොහෝ ජනතාව මොවුන්ගේ වචනය අහලා ගැලවීම සුභාරංචි අහලා ගැලවීමට පත් වෙලා තියෙනවා. சீடர்கள் மூலம் சுவிசேஷம் இந்த உலகத்திற்கு அறிவிக்கப்பட்டது. ගෝලයන් තුලින් සුභාරංචි මේ ලෝකෙට පතුරවනු ලැබුවා. அதை கேட்டவர்கள் மற்றவர்களுக்கு பிரசங்கித்தார்கள். ඒක අහපු අය අනිත් අයට දේශනා කරා. அப்படியே எத்தனையோ தலைமுறைகள் பிரசங்கித்து இன்னைக்கு நாமும் அந்த ரட்சிப்பின் வார்த்தைகளை கேட்டு நாம் ரட்சிக்கப்பட்டு இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். එහෙම පරම්පරාවෙන් පරම්පරාවට ඒ දේශනා කරලා ඒ දෙවියන් වහන්සේගේ ගැලවීමේ වචන අහලා අද දවසේ අපිත් මෙම ස්ථානයේ වාඩි වෙලා ඉන්නවා. அப்ப கெத்செமனே தோட்டத்துல யாருக்காக இது ஜெபிக்கிறாரு? ඒ ගෙස්සමනුවේ කා උදෙසාද උන්වහන්සේ යාඥා කරේ? உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபிக்கிறார். ඔබ උදෙසා සහ මා උදෙසා යාඥා சிலருக்கு කරේ. என்ன கேள்வினா, සමහර අයට තියෙන ප්‍රශ්නේ මොනවද? தேவன் என்னை நினைவு கூர்வாரா? දෙවියන් වහන්සේ මාව සීකරනවද? நான் சொல்கிறேன் சகோதரர்களே, මම කියනවා සහෝදරනි, அவர் நினைவு கூர்வது மாத்திரமல்ல, උන්වහන්සේ සීකිරීම පමණක් නෙවෙයි, இன்னைக்கு நாம் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளுக்காகவும் அன்று கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபித்திருக்கிறார். අද ගැලවීම ලබන්නා වූ සියලුම ඇදහිලිවන්තයන් උදෙසා උන්වහන්සේ ගෙත්සමනුවේදී යාඥා කරලා அதனால තියෙනවා. தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது, ඒක තමයි මේ වචනේ පැහැදිලි ලෙස කියන්නේ. இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். මොවුන් ගැන පමණ නොව ඔවුන්ගේ වචනය කරනකොටගෙන මා කෙරේ විශ්වාස කරනවුන් ගැනත් මම යාඥා කරනවා කියලා කියනවා. அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ඔවුන් උදෙසාත් මම යාඥා කරනවා. அவர்களுடைய வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறேன். ඔවුන්ගේ ජීවිතය උදෙසා මම යාඥා அப்போ කරනවා. நமக்காக இயேசு கிறிஸ்து அன்னைக்கு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்திருக்கிறார். අප උදෙසා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ගෙත්සමනුවේදී යාඥා කරලා තියෙනවා. நமக்கிட்ட என்ன வரணும்னு ஜெபிச்சிருக்கிறாரு. අපෙන් මොනම එන්ට ඕනේ කියලාද යාඥා කරලා තියෙන්නේ? நமக்கிட்ட எந்த பண்பு அதிகரிக்கணும்னு ஜெபிச்சிருக்காரு. අපේ මොන හොඳ ගතිගුණද වැඩි වෙන්න ඕනේ කියලා උන්වහන්සේ යාඥා කරේ? பிசாசுகிட்ட இருந்து ரட்சிக்கப்படணும்னு ஜெபிச்சிருக்காரா? යක්ෂයාගෙන් අපි ගැලවීම ලබන්න ඕනේ කියලා යාඥා කරාද? இந்த வார்த்தைகளை கேட்டு நம்பணும்னு ஜெபிச்சிருக்காரா? මේ වචන අහලා විශ්වාස කරන්න ඕනේ කියලා යාඥා කරාද? என்னத்தை ஜெபிச்சிருக்கிறாரு? මොනවටද උන්වහන්සේ යාඥා இப்ப කරේ? கவனிங்க, දැන් බලන්න 21 21 அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும். ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වන පිණිස. ஆமென். ආමේන්. முதலாவது தேவன் நம்மை குறித்து ஜெபித்த ஜெபம் என்னவென்றால், ප්‍රථමයෙන් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ අප උදෙසා යාඥා කළ යාඥාව මොනවද කිව්වොත්? அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும். ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වන පිණිස. சபையில் ஒற்றுமை அவசியம், සභාවේ එකමුතුකම අවශ්‍යයි. அன்பு அவசியம், ප්‍රේමය අවශ්‍යයි. ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், එක්කෙනාට එක්කෙනා ප්‍රේම කළ යුතුයි. குடும்பத்தில் அன்பு அவசியம், පවුල තුල ඒ ප්‍රේමය අවශ්‍යයි. ஒருவருக்கு ஒருவர் இணங்கி போவது அவசியம், එක්කෙනාට එක්කෙනා සමාදානව එකට ගමන් කිරීම අවශ්‍යයි. பிள்ளைகள் பெற்றோரோடு ஒன்று இணைந்து போவது அவசியம், දරුවන් නැවිලා දෙමාපියන් තුල අවනතව කටයුතු කරන්න අවශ්‍යයි. பெற்றோர்களும் பிள்ளைகளின் மீது அன்பு செலுத்தி அவர்களை கவனிப்பது அவசியம். දෙමාපියනුත් දරුවන්ට ප්‍රේම කරලා ඔවුන්ට බලා ගැනීම අවශ්‍යයි. இப்ப இதைத்தான் ஜெபிக்கிறார் அவர். මේක තමයි උන්වහන්සේ යාඥා කරන්නේ. அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும். ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වන පිණිස. பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கத்தக்கதாக நீர் என்னிடத்திலேயும் நான் உம்மிடத்திலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் உம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். පිය වූ ඔබ මා තුලහිද මා ඔබ තුලහිද සිටිනාක් මෙන්ම මා එවූ බව ලෝකයා විශ්වාස කරන පිණිසත් අප තුල ඔවුන් ඒකත්වයක් වන පිණිසත් යාඥා කරමි. கவனியுங்கள், අවධානයෙන් බලන්න. இந்த உலகத்தின் ஜனங்கள் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். මේ ලෝකයේ ජනතාව අප දෙස බලමින් සිටිනවා. நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த போகிறோம்? අපි කොහොමද යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේව අපි එළිදරව් කරන්නට යන්නේ? இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அதுக்காக தான் ஜெபிக்கிறாரு. මෙම ස්ථානයේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ඒ සඳහා තමයි යාඥා කරන්නේ. பிதாவும் நானும் ஒன்றாய் இருப்பது போல் පියාණන් වහන්සේ සහ මම ඒකත්වයක්ව සිටින ලෙස இவர்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும். මොවුනුත් ඒකත්වයෙන් සිටින්නට අවශ්‍යයි. இதன் மூலம்
මේ තුලින් பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் இந்த உலகத்திற்கு நாம் வெளிப்படுத்த முடியும். පියාණන් වහන්සේව සහ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේව මේ ලෝකෙට අපිට පෙන්වන්නට පුළුවන්. அதுதான் இந்த இடத்துல அவர் ஜெபிக்கிறார். ඒක තමයි මේ ස්ථානයේ උන්වහන්සේ அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கத்தக்க. ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වන පිණිස පිය වූ ඔබ මා තුලෙහිද මා ඔබ තුලෙහිද සිටින්නක් මෙන් ඔබ මා එව් බව ලෝකයා විශ්වාස කරන පිණිස. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் தான் பரலோகத்திலிருந்து இந்த உலகம் பரலோகத்திலிருந்து வந்தார் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டுமா? දෙව් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේව පියාණන් වහන්සේ ස්වර්ගයේ සිට මේ ලෝකෙට එව්වා කියලා මිනිස්සුන් දැනගන්න අවශ්‍යද? உலகம் காண வேண்டுமா? මේ ලෝකය දැනගන්න අවශ්‍යද? நீங்கள் ஒற்றுமையாய் இருப்பதன் மூலம். ඔබ ඒකත්වයෙන් සිටීම කරන කොටගෙන. ஏன்னா சபைகளில் பிரிவினைகள் வரப்போகிறது என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாய் தெரியும். සභාවේ ભેද ඇතිවෙන්න යනවා කියලා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ හොඳ ආකාරවම දන්නවා. சீடர்கள் மத்தியில் பிரிவினைகள் வரப்போகிறது என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாய் தெரியும். ගෝලයන් අතර මේ වෙනස්කම් ඇතිවෙන්න යනවා කියලා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ දන්නවා. ஏன் சொன்னா இவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பதற்கு பிசாசு இடம் கொடுக்க மாட்டான்றது நல்லாவே தெரியும். මොවුන් සියලු දෙනාම ඒකත්වයෙන් සිටින පිණිස යක්ෂයායකට ඉඩ දෙන්නේ නැහැ කියලා උන්වහන්සේ හොඳ ආකාරවම දන්නවා. அதனால தான் முதலாவது ஜெபிக்கின்றார் இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாய் இருக்க வேண்டும். ඒක තමයි ඉස්සලාම යාඥා කරේ මොවුන් සියලු දෙනාම ඒකත්වයෙන් සිටින්න අවශ්‍යයි කියලා. ஒன்றாய் இருக்க வேண்டும். ඒකත්වයෙන් සිටින්න ඕනේ. இதன் மூலம் தான் මේ තුලින් තමයි ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வந்த தெய்வம் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். දෙව් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ස්වර්ගයේ සිට මේ ලෝකෙට ආවා වූ දෙවියන් වහන්සේ කියලා මේ ලෝකයේ දැනගන්න යන්නේ. இப்போ சொல்றார் நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் உம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். ඔවුන් සියල්ලන් ඒකත්වයක් වෙන පිණිස පිය වූ ඔබ මා තුලෙහිද මා ඔබ තුලෙහිද සිටින්නක් මෙන්ම මා එව් බව ලෝකයා විශ්වාස කරන පිණිසත්. அதாவது அவர் சொல்கிறார் උන්වහන්සේ කියනවා பிதாவே நீர் எனக்குள் இருக்கிறீர், පියාණනි ඔබ මා තුල සිටිනවා நான் உமக்குள் இருக்கிறேன். මම ඔබ වහන්සේ තුල සිටිනවා. அதுபோல் ඒ ආකාරයෙන් இவர்கள் எல்லோரும் உமக்குள் இருக்க வேண்டும். මේ සියලු දෙනාම ඔබ වහන්සේ තුල සිටින්න ඕනේ. இன்னைக்கு நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? අද අපි ඔක්කොම කොහොමද ඉන්නේ? தேவனுக்குள் இருக்கின்றோமா? දෙවියන් වහන්සේ තුල සිටිනවද? நம்முடைய காரியங்களை தேவனுக்கு அறிவிக்கின்றோமா? අපේ කාරණයන් උන්වහන්සේට අපි ප්‍රකාශ කරනවද? தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? දෙවියන් වහන්සේට අපි වැදගත් ස්ථානයක් දෙනවද? தேவனை வணங்குகிறோமா? දෙවියන් වහන්සේට අපි නමස්කාර කරනවද? தேவனுடைய வார்த்தையை தியானிக்கின்றோமா? දෙවියන් වහන්සේගේ වචනය අපි මෙනෙහි කරනවද? நம்மை நேசிப்பது போல் நம்முடைய அயலவர்களை நேசிக்கின்றோமா? අපිට ප්‍රේම කරන ආකාරයෙන් අපේ අසල්වාසීන්ට අපි ප්‍රේම කරනවද? இயேசு கிறிஸ்து சொன்னார் பாருங்க, යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කිව්වා බලන්න. உன்னை நேசிப்பது போல் உன் அயலவனையும் நேசி. ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබේ අසල්වාසියාට ඔබ ප්‍රේම කරන්නට කියලා. நம்மை நேசிப்பது போல் நாம் மற்றவர்களை நேசிக்கிறோமா? අපිට ප්‍රේම කරන ආකාරයෙන් අපි අන් අයට ප්‍රේම කරනවද? அந்த ஒரு காரியத்தை மாத்திரம் செய்தாலே போதும், ඒ එක කාරණේ කරොත් ඇති நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவு கண்டுவிட முடியும். බොහෝ ප්‍රශ්නවලට විසඳුම් ලබා ගන්න இன்னைக்கு පුළුවන්. குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன? අද පෞල් ප්‍රශ්නවලට විසඳුම මොකක්ද? உன்னை நேசிப்பது போல் உன் மனைவியை நேசி. ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබේ භාර්යාවට ප්‍රේම කරන්නට. உன்னை நேசிப்பது போல் உன் கணவனை நேசி. ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබේ ස්වාමි පුරුෂයාට ප්‍රේම කරන්නට. அப்படி செய்தால் එහෙම කරොත් எனக்கு என்னவெல்லாம் நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேனோ මට මොන මොන ආකාරයේ හොඳ දේ සිද්ධ වෙන්න ඕනි කියලා මම හිතනවද? அது எல்லாம் அவங்களுக்கும் நடக்கணும்னு நான் நினைப்பேன். ඒ සියල්ලම අනිත් අයටත් සිද්ධ වෙන්න ඕනි කියලා මම හිතනවා. இப்படியாப்பட்ட எண்ணம் உருவாக வேண்டும் ஜனங்களுக்கு. මේ ආකාරයේ සිතුවිල්ලක් ඇති වෙන්න ඕනි මේ ජනතාවට. கிறிஸ்து இயேசு சிலுவைக்கு எதனால் சென்றார்? ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ කුරුසියට කුමක් උදෙසාද ගමන් நம்மள කළේ? ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக்கவா? අපිව විනිශ්චයටපත් කිරීම සඳහාද? இல்ல, නෑ. நம் மீது பிதாவினுடைய அன்பை காண்பிப்பதற்கு, අප මත පියාණන් වහන්සේගේ ප්‍රේමය එළිදරව් කරන පිණිස. அவர் எப்படியாப்பட்டவர் என்பதை நமக்கு காண்பிப்பதற்கு, උන්වහන්සේ කොයි ආකාර කෙනෙක්ද කියලා අපිට පෙන්වීම පිණිස. அவருடைய அன்பின் நிமித்தம் தான் அவர் சிலுவைக்கு சென்றார். උන්වහන්සේගේ ප්‍රේමය කරනකොටගෙන තමයි උන්වහන්සේ කුරුසියට ගමන් කරේ. உன்னை நேசிப்பது போல் உன் அயலவனை நேசிப்பாயாகன்னு சொன்ன கர்த்தர், ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබ අසල්වාසියට ප්‍රේම කරන්න කියලා කිව්වා වූ පියාණන් උන්වහන්සේ. அவர் அவரையே வெறுத்து நம்மை நேசித்தார். උන්වහන්සේ මේ පා කරලා අපිට ප්‍රේම කළා. அதனாலதான் அவர் சிலுவைக்கு போகிறார். ඒක තමයි උන්වහන්සේ කුරුසියට ගියේ. ஆனால் அதற்கு முன்பாக அவர் ஜெபிக்கிறார். නමුත් ඊට ප්‍රථමයෙන් උන්වහන්සේ යාඥා කරනවා ஜனங்கள் ஒருமைப்பட்டு இருக்க வேண்டும். ජනතාවේ ඒකත්වයෙන් සිටින්න ඕනි කියලා. அவர்கள் ஒருமனமாய் சிந்திக்க வேண்டும். ඔවුන් එක්සිත්ව කල්පනා කරන්න ඕනි කියලා. சபையில பாகுபாடுகள் இருக்கக்கூடாது. සභාවේ ભેද තියෙන්න හොඳ නැහැ කියලා. ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். එක්කෙනාට එක්කෙනා ප්‍රේම කරන්න ඕනි කියලා. ஒருவரை ஒருவர் மேன்மையாய் நினைக்க வேண்டும். එක්කෙනාට එක්කෙනා උසස් කොට හිතන්න ඕනි කියලා. இது எல்லாவற்றையும் அவர் நினைவு கூர்ந்து அந்த இடத்துல ரொம்ப வியாகுலப்பட்டு ஜெபிக்கின்றார். මේ හැම දෙයක්ම උන්වහන්සේ කල්පනා කරලා ඊටම ව්‍යාකුලයට පත් වෙලා උන්වහන්සේ මෙම ස්ථානයේ ආඥා කරා. இப்ப 22வது வசனத்துல அவர் சொல்கிறார், 22 පදයේ කියනවා நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். අප ඒකත්වයක්ව සිටින්නාසේම
ඔවුනුත් ඒකත්වයක් වන පිණිස ඔබ මට දුන් මහිමය ඔවුන්ට දුනිමි. இப்போ அவர் என்ன சொல்கிறார்? උන්වහන්සේ මොනවද කියන්නේ? நாம் ரெண்டு பேரும் ஒன்றாய் இருக்கிறது போல අපි දෙදෙනාම එක්කෙනෙක්ව සිටින ආකාරයෙන්ම எனக்குள்ள மகிமையெல்லாம் அவர்களுக்கும் கொடுக்கிறேன். මගේ සියලුම මහිමය මම ඔවුන්ටත් දෙනවා. கவனியுங்கள், අවධානයෙන් බලන්න. நீங்கள் ஒற்றுமையாய் இருப்பதன் மூலம் தேவனுடைய மகிமையை வெளிக்காட்ட முடியும். ඔබ එකමතුව සිටීම කරනකොටගෙන දෙවියන් වහන්සේගේ මහිමය අපිට පෙන්වන්නට පුළුවන්. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ஒற்றுமையாய் இருக்கின்ற பொழுது உங்களுடைய குடும்பத்தின் மகிமையை வெளிக்காட்ட முடியும். ඔබගේ පවුලේ ඔබ එකමුතුවෙන් ඉන්නකොට ඔබගේ පවුලේ මහිමය ඔබට එළිදරව් කරන්න පුළුවන්. சபையில எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிற நேரத்துல சபையின் மகிமையை, கிறிஸ்துவின் மகிமையை நாம் காண்பிக்க முடியும். සභාවේ අපි ඒකත්වයෙන් එකමුතුව ඉන්නකොට මේ සභාවේ ක්‍රිස්තුස් වහන්සේගේ මහිමය අපි එළිදරව් කරන්න இப்போ පුළුවන්. 23வது வசனத்தை பாருங்கள். 23 වෙනි පදය. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும் படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும் படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலேயும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். මෙසේ කළේ මා ඔවුන් තුලහිද ඔබ මා තුලහිද සිටීමෙන් ඔවුන් ඒකත්වයට සම්පූර්ණ ලෙස පැමිණෙන පිණිසත් ඔබ මා වූ බවද මට ප්‍රේම කළාක් මෙන් ඔවුන්ටත් ප්‍රේම කළ බවද ලෝකයා දැනගන්න පිණිසත්ය. உலகம் அறிந்து கொள்ளும் படிக்கு. ලෝකය දැනගැනීම පිණිස. ஆமென். ආමෙන්. நம்ம எதுக்கு ஒற்றுமையா இருக்கணுமா? අපි කුමකටද එකමුතුව සිටින්න ඕනේ? உலகம் அறிந்து கொள்வதற்கு. මේ ලෝකය දැනගැනීම සඳහා. ஆனா உலகத்துல போயிட்டு நம்மளை பத்தி கேட்டு பாருங்க. නමුත් ලෝකයේ ගිහිල්ලා අපි ගැන අහලා බලන්න. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் பிரதர் அவங்க எல்லாம் ஒண்ணா இருப்பாங்க. ඒ ඉරිදා දවසට විතරව එකමුතුව සිටින බ්‍රදර්. வீட்டுல போய் பாருங்க. ගෙදර ගිහිල්ලා බලන්න. அவங்க செய்யற அட்டூழியம்லாம். ඔවුන් කරන අපරාධ. சிலர் ஏன் ரட்சிக்கப்பட மாட்டாங்கன்னா ඇයි සමහරුන් ගැලවීමට පත් වෙන්නේ නැත්තේ? ரட்சிக்கப்பட்டவங்கனால தான் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ගැලවීම ලැබපු අය නිසා තමයි ගැලවීමට පත් වෙන්නේ නැත්තේ. ஏன் அவங்க வாழ்க்கையை பார்த்தா அப்படி இருக்கும். ඔවුන්ගේ ජීවිතය බැලුවොත් ඒ ආකාරයෙන් තිබෙනවා. சிலருக்கு பயம். සමහර අයට බයයි. நம்மளும் சேர்ச்சுக்கு போனோம்னா අපිත් සභාවට ගියොත් இந்த மாதிரி நடந்துருமோ මේ වගේ සිද්ධ වෙයිද? அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. ඒ ආකාරයේ බයක් ඔවුන්ට. அதனால தான் அவர்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள். ඒක තමයි ඔවුන් ගැලවීමට පත් වෙන්නේ නැත්තේ. இருக்கு வரைக்கும் போதும் இப்படியே இருந்துட்டு போயிடுவோம்ன்றாங்க. හිටියා වෙනකන් ඇති ඉඳලා මෙහෙම යමු කියලා ඔවුන් කල්පනා කරනවා. ஆனால் கிறிஸ்து இயேசுவின் வசனத்தின் அடிப்படையில் நாம் நம்மை ஒருமனப்படுத்தி நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க ஆரம்பித்தால் ක්‍රිස්තුස් වහන්සේගේ වචනය කරනකොටගෙන අපි සියලු දෙනාම ඒකත්වයට පත් වෙලා අපි එක්කෙනාට එක්කෙනා ප්‍රේම කරන්න පටන් ගත්තොත් உலகம் அதை பார்க்கும். ලෝකයේ දෙස බලනවා. நம்முடைய ஐக்கியத்தை அது பார்க்கும். අපේ ඒකත්වයේ එකමුතුකම ඔවුන් දකිනවා. அன்பை பார்ப்பார்கள். අපේ ප්‍රේමය ඔවුන් දකින්න යනවා. கிறிஸ்துவின் அன்பை காணுவார்கள். ක්‍රිස්තුස් වහන්සේගේ ප්‍රේමය ඔවුන් දකින්න அந்த යනවා. அன்புக்குள்ள வரணும்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ඒ ප්‍රේමය තුලට ඔවුන් එන්න ඕනි කියලා ඔවුන් කල්පනා කරනවා. அப்பொழுதுதான் தேவனை நாம் மகிமைப்படுத்த முடியும். එතකොට තමයි දෙවියන් වහන්සේව අපිට මහිමයට පත් කරන්න පුළුවන්. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. මේක ඉතාමත් වැදගත්. இயேசு கிறிஸ்து இத குறித்து தான் ஜெபிக்கிறாரு. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මේ උදෙසා තමයි යාඥා කරේ. ஆண்டவரே அவர்கள் மகிமையை காண வேண்டும். ස්වාමිනී ඔවුන් මහිමය දකින්න ඕනේ. என்னுடைய மகிமையை அவர்களுக்கு கொடுக்கிறேன். මාගේ මහිමය මම ඔවුන්ට දෙනවා. என்னுடைய மகிமை எப்படி இருக்கிறது? මාගේ මහිමය කොහොමද තියෙන්නේ? உன் மீது நான் கொண்டிருக்கின்ற அந்த அன்பின் மூலம் இருக்கிறது. ඔබ වහන්සේ මන් තබා තිබෙන ඒ ප්‍රේමය මත තිබෙනවා ඒක. நீர் என் மீது கொண்டிருக்கிற அன்பின் மூலம் இருக்கிறது. ඔබ වහන්සේ මට දක්වන්නා වූ ප්‍රේමය මත ඒක තිබෙනවා. அப்ப இவர்கள் எப்படி மகிமை அடைய முடியும்? මොවුන් කොහොමද මහිමයට පත් වෙන්නේ? இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் செலுத்துகிற அன்பு. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මත අපි දක්වන්නා වූ ප්‍රේමය. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள்ட்ட நம்ம இப்படி ஒரு கேள்வியை கேட்டோம்னா අද බොහෝ කිතුණුවන්ගෙන් අපි මෙහෙම ප්‍රශ්නයක් ඇහුවොත් இயேசு கிறிஸ்துவை எத்தனை பேர் நேசிக்கிறீர்கள்? යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේට කී දෙනෙක් ප්‍රේම කරනවද? நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இயேசு கிறிஸ்துவை எத்தனை பேர் நேசிக்கிறீங்க? අපි ඔක්කොම කියමු යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේට කී දෙනෙක් ප්‍රේම කරනවද? நேசிக்கிறவங்க கையை வச்சுங்க பார்ப்போம். எல்லாரும் வச்சிட்டோம். හැමෝම මත ඉස්සුවා. கடவுளோட வார்த்தையை எத்தனை பேர் பின்பற்றுறோம்? දෙවියන් වහන්සේගේ වචනේ කී දෙනෙක් අනුගමනය කරනවද? எத்தனை பேருக்கு கையை வச்சுத்த முடியும்? කී දෙනෙක්ට අත උස්සන්න පුළුවන්ද? 100க்கு 100 நான் செய்றேன் பிரதர். 100ක් මම කරනවා සහෝදරයා. நான் அன்பு செலுத்துறேன். මම ප්‍රේම කරනවා. என்ன நேசிக்கிற மாதிரி நான் அன்பு செலுத்துறேன். මට ප්‍රේම කරන ආකාරයෙන් මම ප්‍රේම කරනවා. சொல்ல முடியுமா? කී දෙනෙක්ට කියන්න පුළුවන්ද? ஒரு சிலருக்கு முடியாது. සමහර අයට බෑ. சமராயிட்டனே சில வேளை எல்லாருக்குமே முடியாது. සමහර වෙලාවට ඔක්කොටම බැරි වෙනවා. ஏன்? ඇයි? ஏன்னா நேசிக்கிறோம்னு சொல்றோம். අපි ප්‍රේම කරනවා කියලා කියනවා. ஆனா அவரோட வார்த்தைகளை சில சமயங்கள்ல நம்ம பின்பற்றுறது கிடையாது. නමුත් උන්වහන්සේගේ වචනේ සමාන වෙලාවට අපි අනුගමනය කරන්නේ නැහැ. நம்ம என்ன செய்றோம்? අපි මොනවද කරන්නේ? வாயில சொல்றோம் நேசிக்கிறோம்னு. අපි කටින් කියනවා අපි ප්‍රේම කරනවා කියලා. ஆனா நம்மள மட்டும் தான் நம்ம நேசிப்போம். නමුත් අපිට විතරයි අපි ප්‍රේම කරන්නේ. நம்மை நேசிப்பது போல அயலானை நேசிங்கிறது அந்த அயலானை நேசிங்கிறத மட்டும் ஒதுக்கிடுவோம்.
අපිට ප්‍රේම කරන ආකාරයෙන් අසල්වාසියට ප්‍රේම කරන්නට කියන එකේ අසල්වාසියා කියන කොටස අපි අයින් කරනවා. உன்னை நேசிப்பது போல் உன்னையே நேசி. அப்படிதான் இருக்கும். ඔයාට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔයාටම ප්‍රේම කරන්නට කියන තමයි சில තියෙන්නේ. சமயங்கள்ல நம்ம அப்படித்தான் வாழ்றோம். සමහර වෙලාවට අපි එහෙම තමයි ජීවත් වෙන්නේ. பாருங்க, யாரையாவது குறித்து யாராவது தவறா பேசினாங்கன்னா කා ගැන හරි කවුරු හරි වැරදියට කතා කරනවා නම් நம்ம போயிட்டு என்னைக்காவது சொல்லியிருக்கோமா உன்னை நேசிப்பது போல் உன் அயலவனை நேசின்ட்டு? ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබේ අසල්වාසියට ප්‍රේම කරන්නට කියලා අපි ඔහුට කවදා හරි කියලා තියෙනවද? அடுத்த வீட்டுக்காரனை பத்தி ஏதாவது தவறான ஏதாவது கேள்விப்பட்டோம்னா අසල්වාසියාගේ මොකක් හරි වැරදියට අපි ආරංචි වුණොත් நம்ம தான் முதல்ல சொல்லுவோம், අපි තමයි ප්‍රථමයෙන් කියන්නේ உண்மையா இருக்கும் பிரதர், அவன் அப்படிலாம் செஞ்சிருப்பான், ඇත්ත වෙන්න ඇති සහෝදරයා ඔව් ඒ වගේ කරලා ඇති. அவன் பொல்லாதவன், எனக்கு தெரியும். ඔහු වෙල නපුරු කෙනෙක් මම දන්නවා. அதை சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஆண்டவரே நான் உண்மை நேசிக்கிறேன், ඒක කියලා ගෙදර ඇතුළට ඇවිල්ලා පියාණනි මම ඔබ වහන්සේට ප්‍රේම කරනවා. இயேசு கிறிஸ்து மேல இருந்து பாப்பாரு, යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ උඩ ඉඳලා බලනවා. நேசிக்கிறேங்கிற, ප්‍රේම කරනවා කියලා ඔබ කියනවා. ஆனா என் வார்த்தைகளை நீ கைக்கொள்றதே இல்லையே, නමුත් මගේ වචන ඔය අනුගමනය කරන්නෙම නැහැ. பாவத்தை விட்டு நீ விலகிறதே இல்லையே, ඔබ පාපයෙන් අයින් වෙන්නෙම නැහනේ. அன்பு செலுத்துறேன்னு மட்டும் சொல்றியே, ඔබ ප්‍රේම කරනවා කියලා විතරක් ඔබ කියනවා. யார் மேலாவது நம்ம அன்பு செலுத்தினால் කා මත හරි අපි ප්‍රේම කරනවා නම් அந்த அன்புக்கு பதிலாக ඒ ප්‍රේමයට ප්‍රේමය කරනකොටගෙන நாம் நம்மையே அர்ப்பணித்து விடுவோம். අපිවම අපි කැප කරනවා. அதுதான் உண்மையான விஷயம். ඒක තමයි ඇත්ත කාරණය. நாம் எதன் மீது அதிக கவனம் செலுத்துகிறோம், எதை அதிகமாய் நேசிக்கிறோமோ அதன் மீது தான் நம்முடைய கவனம் இருக்கும். අපි කුමකටද වැඩිපුර අවධානය යොමු කරන්නේ, කුමකටද වැඩිපුර ප්‍රේම කරන්නේ, ඒ මත තමයි අපේ වැඩිපුර ප්‍රේමය තියෙන්නේ. ஆனா இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும் சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේට විතරක් කියනවා ස්වාමීනි මම ඔබ වහන්සේට ප්‍රේම කරනවා කියලා. சில சமயங்கள்ல வசனத்தை கூட நம்ம தியானிக்கிறது கிடையாது, සමහර අවස්ථාවල මේ වචනය අපි මෙනෙහි කරන්නේ නැහැ. சரியான நேரத்துக்கு ஜெபிக்கிறது கிடையாது. හරි වෙලාවට අපි යාඥා කරන්නේ නැහැ. ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும் නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ විතරක් நம்ம நேசிச்சதுனால අපි ප්‍රේම කළ නිසා அவரோட உயிரையே கொடுத்துட்டாரு. උන්වහන්සේගේ ජීවනයම උන්වහන්සේ ලබා දුන්නා. அதுதான் இயேசுவுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். ඒක තමයි යේසුස් වහන්සේ සහ අපේ අතර තිබෙනා වෙනස. அவர் சொல்றாரு, උන්වහන්සේ කියනවා நான் உன்னை நேசிக்கிறேன். මම ඔබට ප්‍රේම කරනවා. எந்த அளவு நேசிக்கிறேன்? කොයිතරම් දුරට මම ඔබට ප්‍රේම කරනවද? என்னையே வெறுத்து உன்னை நேசிக்கிறேன். මාවම මං එපා කරලා ඔබට ප්‍රේම කරනවා. அதனால தான் என்னையே சிலுவைக்கு நான் கொடுக்கிறேன். ඒක තමයි මාව මං කුරුසියට කැප කරන්නේ. ஆனா நம்மள பார்த்து அவர் சொல்றாரு, නමුත් අපි දෙස බලලා උන්වහන්සේ කියනවා உன்னை நேசிப்பது போல் உன் அயலவனை நேசி. ඔබට ප්‍රේම කරන ආකාරයෙන් ඔබේ අසල්වාසියට ප්‍රේම කරන්න. ரெண்டு இருந்தா ஒன்னை நீ வச்சுக்க, இன்னொன்னு அவனுக்கு கொடு. දෙකක් තිබුණොත් එකක් ඔයා තියාගෙන එකක් ඔහුට දෙන්න. நம்மள அப்படி செய்ய சொல்றாரு அவரு. අපිටත් එහෙම කරන්න කියලා උන්වහන්සේ කියනවා. ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும் නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ විතරක් தன்னிடத்துல இருக்கிற எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்துறாரு. උන්වහන්සේ ළඟ තිබෙනා වූ සියල්ලම අපිට දෙනවා. இந்த அன்பு தான் ரொம்ப முக்கியம் பாருங்க. මේ ප්‍රේමය තමයි තාමත් වැදගත්. நமக்காக அவரையே அர்ப்பணித்து இருக்கிறார். අප උදෙසා උන්වහන්සේම උන්වහන්සේ කැප කළා. ஆனா நம்ம அவருக்காக නමුත් අපි උන්වහන්සේ උදෙසා வார்த்தையில மட்டும் நம்ம சொல்லுவோம், நேசிக்கிறேன் ஆண்டவரே. වචනයෙන් විතරක් කියනවා අපි ප්‍රේම කරනවා ස්වාමිනී කියලා. வேற நம்மளோட வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றமே கிடையாது. අපේ ජීවිතයේ වෙන කිසිදු වෙනසක් නැහැ. ஒருமை கிடையாது, කිසි ඉවසීමක් නැහැ. ஒருமைப்பாட்டில் தேறுகிறது கிடையாது. ඒකත්වයක් නැහැ. இந்த வசனம் சொல்கிறது, මේ වචනේ කියනවා ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் ඒකත්වයෙන් දියුණු වෙන්න ඕනේ. පරිපූර්ණ වෙන්න ඕනේ, දියුණු වෙන්න ඕනේ කියලා. இது என்னது? ஒருமைப்பாட்டில் பூரணமாகணும், இல்லாட்டி தேறினவர்களாகணும். ඒකත්වෙන් පූර්ණ වීම නැත්තම් වැඩි දියුණු වීම කියන්නේ මොනවද? ஏன்னா මොනවද? ஒரே அடியா, அதாவது ஒரே தடவையில் நாம் எல்லாவற்றிலும் ஒருமைப்பட முடியாது. එක පාරටම අපි සම්පූර්ණ වෙන්න බෑ ඒකත්වෙන්. கொஞ்சம் கொஞ்சமா தான் உள்ளுக்கு போகணும். ටික ටික තමයි අපි අතුලට යන්න ඕනේ. கொஞ்சம் கொஞ்சமா தான் அன்புல முன்னேறணும். ටික ටික තමයි අපි ප්‍රේමයෙන් වර්ධනය වෙන්න ඕනේ. கொஞ்சம் கொஞ்சமா தான் ஒருமைப்பாட்டில் தேர்ச்சி அடைய வேண்டும். ටිකෙන් ටික තමයි මේ ඒකත්වෙන් අපි පරිපූර්ණ වෙන්න ඕනේ. அதுல பரிபூர்ண நிலைக்கு வருகின்ற பொழுது ඒකේ පරිපූර්ණ අවස්ථාවට අපි එනකොට நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை பின்பற்ற கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிப்போம். අපි උන්වහන්සේගේ වචනේ අනුගමනය කරන්න ටිකෙන් ටික පටන් ගන්නට යනවා. ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். ස්වාමිනී මම ඔබ වහන්සේට ප්‍රේම කරනවා. இன்னையில இருந்து சரியா பைபிள் வாசிப்பேன் நான். අද ඉඳලම හරියට බයිබල් කියවනවා. எத்தனை பேர் நேற்று பைபிள் வாசிச்சீங்க? කී දෙනෙක් ඊයේ බයිබලේ කියවුවද? கையை வஸ்து சொல்லுவோமா வேணாமா? අත උස්සන්න කියමුද එපාද? வேணாம். එපා. எத்தனை பேர் அதை வந்து ஒரு மனமா வாசிச்சீங்க? කී දෙනෙක් ඒක ඒකත්වෙන් එක්සිත්ව කියවුවද? கடவுள் மேல இருக்கிற அன்புல எத்தனை பேர் வாசிச்சீங்க? උන්වහන්සේ මත තිබෙනා වූ ප්‍රේමයෙන් කී දෙනෙක් ඒක කියවුවද? எத்தனை பேர் ஜெபிச்சீங்க? කී දෙනෙක් යාඥා කරාද? ஒருமைப்பாட்டில் எப்படி ஜெபிச்சீங்க? ඒකත්වෙන් ඔබ කොහොමද යාඥා කරේ?
அது ரொம்ப சிந்தித்து பாருங்கள். ඒක ඔබ කල්පනා කරලා බලන්න. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்கள் காலங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுங்கள். දෙවියන් වහන්සේට දෙන්නා වූ කාලය වේලාව උන්වහන්සේට ඒක ලබා දෙන්න. அவரை கனம் பண்ணுங்கள். උන්වහන්සේට ගරු කරන්න. ரொம்ப முக்கியம் அது. ඒක ඉතාමත් වැදගත්. சிலர் நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, සමහර අය ප්‍රේම කරනවා කියලා කියනවා. ஆனா கர்த்தரை கனம் பண்ண மாட்டார். නමුත් උන්වහන්සේට ගරු කරන්නේ නැහැ. ரொம்ப முக்கியம். මේක ඉතාමත් වැදගත්. கர்த்தர் நம்மள மதிச்சாரு, උන්වහන්සේ අපිට ගරු කරා. அதனால தான் ඒක නිසා තමයි பரலோகத்துல இருந்து இறங்கி வராரு. ස්වර්ගයේ ඉඳලා උන්වහන්සේ බැහැලා ආවේ. இந்த உலகத்துக்கு வந்து මේ ලෝකෙට ඇවිල්ලා நாம வளர்க்குற நாய்க்கும் பூனைக்கும் அவர் போய் சிலுவையில சாகல. අපි හදන්නා වූ බල්ලට පූසා උදෙසා උන්වහන්සේ කුරුසපත් වුණේ නැහැ. இயற்கைக்காக சாகல, මේ ස්වභාව ධර්මයේ උදෙසා උන්වහන්සේ මැරුණේ නැහැ. மரத்துக்காக சாகல, මේ ගස් කොළන් වල උදෙසා උන්වහන්සේ මැරුණේ නැහැ. கல்லுக்கோ இல்லாட்டி இந்த மண்ணுக்காகவோ சாகவில்லை கர்த்தர். මේ ගල් උදෙසා නැත්තම් මේ පස් උදෙසා උන්වහන්සේ මැරුණේ නැහැ. அவர் என்ன செய்றாரு? மனிதர்களுக்காக மாத்திரம் தன்னுடைய உயிரை கொடுக்கிறார். උන්වහන්සේ මොනවද කරන්නේ? මේ මිනිස්යන් උදෙසා පමණක්ම උන්වහන්සේගේ ජීවිතය උන්වහන්සේ இந்த කැප කරා. உலகத்திலேயே விலையேற பெற்றது எது அப்படின்னு இயேசு கிறிஸ்து கிட்ட போய் கேட்டா මේ ලෝකයේම වැදගත්ම කාරණය මොනවද කියලා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගෙන් අපි කියලා ඇහුවොත් அவர் சொல்லுவாரு, උන්වහන්සේ කියයි நம்மள தான் காமிப்பாரு. අපිව තමයි උන්වහන්සේ පෙන්වන්නේ. இந்த விசுவாசிகள், මේ ඇදහිලිවන්තයා, இந்த மனிதர்கள். මේ මිනිස්යන්ව. ஆனா நமக்கிட்ட அதே கேள்வியை கேட்டா නමුත් අපෙන් ඒ ප්‍රශ්නේ මැහුවොත් ஓட்டி செஞ்சா இன்னைக்கு வந்து 5000 ரூபாய் சம்பளம் கூட கிடைக்கும். අද දවසේ ඕවර් ටයිම් කරොත් 5000ක් වැඩිපුර අද දවසේ පඩිය හම්බෙනවා. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போனா அது கிடைக்காது. අද ඉරිදා පල්ලියට ගියොත් ඒක හම්බෙන්නේ නැහැ. ஓட்டியா OT එකද சேச்சா? චර්ච් එකද? நம்ம 2 தடவை யோசிப்போம். අපි දෙපාරක් කල්පනා කරනවා. பரவாயில்ல, நம்ம அந்திக்கு வீட்டு கடவுள்கிட்ட ஜெபிச்சுக்கோ. අපි හවසට ගිහිල්ලා අපි දෙවියන් වහන්සේට යාඥා කරමු. அவர் கேட்பாரு. උන්වහන්සේ අහයි 5000 ரூபாய் முக்கியம் இல்ல. 5000ක් වැදගත් නේද? இந்த உலகத்துல நம்ம அப்படிதான் யோசிப்போம். මේ ලෝකේ අපි එහෙම තමයි කල්පනා කරන්නේ. ஆனா கர்த்தர் அப்படி ஒருபோதும் யோசிப்பது கிடையாது. නමුත් ස්වාමින් වහන්සේ කවදාවත් එහෙම කල්පනා කරන්නේ නැහැ. அவருக்கு நம்ம தான் முக்கியம். උන්වහන්සේට අපිව තමයි වැදගත්. முதல்ல நம்ம தான் இருக்கிறோம் அவருக்கு. ප්‍රථමයෙන් උන්වහන්සේට අපි තමයි ඉන්නේ. அவர் மரம் இது முக்கியம், இதுக்கு 1வது இடம், இதுக்கு 2வது இடம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. මේ ගහට මේ පළවෙනි ස්ථානයේ අනිත් එකට දෙවෙනි ස්ථානයේ එහෙම ඒ කරන්නේ නැහැ. கர்த்தர்கிட்ட நம்ம தான் முதலாவது. ස්වාමින් වහන්සේ ඉදිරියේ අපි තමයි ප්‍රථම ස්ථානයේ. அதனால தான் கர்த்தர் என்ன செய்றாரு? ඒක තමයි උන්වහන්සේ මොනවද කරන්නේ? உலகத்துல எல்லாத்தையும் சிருஷ்டித்துட்டு මේ ලෝකේ හැමදේම මවලා கடைசியா மனுஷனை சிருஷ்டித்து வைக்கிறார். අන්තිමට මේ මනුෂ්‍යව මවන්නේ. எதுக்கு கடைசியா மனுஷனை சிருஷ்டித்து வைக்கிறார்னா, ඇයි මේ මනුෂ්‍යව අන්තිමට මවලා තියන්නේ? இது எல்லாமே உன்னுடையது. මේ හැමදේම ඔයාගේ. இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல. මේ කිසිම දෙයක් මට වැදගත් නැහැ. இந்த செடிகள், மரங்கள், பறவைகள் எதுவுமே முக்கியம் இல்ல. මේ ගස් කොළන් සතුන් පක්ෂීන් මට කිසිම දෙයක් වැදගත් නැහැ. நீ தான் எனக்கு முக்கியம். ඔයා තමයි මට වැදගත්. இது எல்லாமே உன்னுடையது. මේ හැමදේම ඔයාගේ. அதனால தான் கர்த்தர் என்ன செய்றார்? கடைசியா நம்மளை சிருஷ்டித்து வைக்கிறார். ඒක තමයි උන්වහන්සේ අන්තිමට අපිව මවලා තිබ්බේ. ஆனா சில சமயங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில் නමුත් සමහර අවස්ථාවල අපගේ ජීවිතේ இந்த உலகம் முக்கியமா இருக்கும். මේ ලෝකේ අපිට වැදගත් වෙනවා. உலகம் தான் பெருசா இருக்கும். මේ ලෝකේ තමයි අපිට ලොකුවට තියෙන්නේ. கர்த்தர் எப்படி இருப்பார்னா, ස්වාමින් වහන්සේ කොහොමද ඉන්නේ? ஆபத்தில் உதவுகிற கர்த்தர். ආපදාවේ නැත්නම් උපද්‍රවයේ උදව් කරන්නා වූ ස්වාමින් වහන්සේ. ஆபத்து வந்தா தான் இயேசுவேமோ. අපිට මොනවා හරි ප්‍රශ්නයක් ආවොත් තමයි යේසුනේ කියලා අපි කෑ ගහන්නේ. நல்லா இருந்தோம்னா හොඳට හිටියොත් எதையுமே சொல்ல மாட்டோம். நம்ம මුකුත් අපි කියන්නේ නැහැ. எதுவுமே சொல்ல மாட்டோம். අපි මුකුත් කියන්නේ නැහැ. ஆபத்து வர்ற நேரம் மட்டும் தான் இயேசுவை கூப்பிடுவோம். ප්‍රශ්නයක් එනකොට විතරයි යේසුස් වහන්සේට කතා ஆனா කරන්නේ. கர்த்தர் அப்படி கிடையாது. නමුත් උන්වහන්සේ එහෙම නැහැ. சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி කුරුසියට යාමට ප්‍රථමයෙන් நம்மளை குறித்து சிந்திக்கிறார். අප උදෙසා උන්වහන්සේ කල්පනා කරා. நமக்காக ஜெபிக்கிறார். අප උදෙසා උන්වහන්සේ යාඥා කරා. எத்தனை பேர் அவரை நினைவு கூர்ந்து நம்ம ஜெபிச்சிருக்கோம். කී දෙනෙක් උන්වහන්සේව සිහි කරලා අපි යාඥා කරලා තියෙනවා. ஆனா அவர் நமக்காக ஜெபிக்கிறார். නමුත් උන්වහන්සේ අප උදෙසා යාඥා කරලා இந்த තියෙනවා. உலகத்துல நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜெபிக்கிறார். මේ ලෝකේ අපි ඉපදෙන්න ප්‍රථමයෙන් උන්වහන්සේ අප උදෙසා යාඥා சிலுவைக்கு කරලා போக තියෙනවා. போறாரு. කුරුසියට උන්වහන්සේ ගමන් කරන්නට යනවා. அந்த இடைவெளியில் நம்மை பாதுகாக்க வேண்டும். ඒ අතර කාලය තුලදී අපිව ආරක්ෂා කරන්න ඕනේ. நம்மை பிதாவுக்கு அர்ப்பணிக்கின்றார். අපිව පියාණන් වහන්සේට කැප කරනවා. பிதாவே, පියාණනි, நீர் இவர்களை கவனித்துக் கொள்ளும். ඔබ වහන්සේ මොවුන්ව බලා ගන්නට. இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். මොවුන් ඔබ වහන්සේ ආරක්ෂා කර ගන්නට. இவர்களை நீர் எனக்கு தந்தீர். ඔබ වහන්සේ මොවුන්ව මට දුන්නා. இவர்களுக்காக என்னுடைய ஜீவனை நான் கொடுக்க போகிறேன். මොවුන් උදෙසා මගේ ජීවනය මම ලබා දෙන්න நீர் යනවා. என்னில் அன்பாய் இருக்கிறீர். ඔබ වහන්සේ මට මා තුළ ප්‍රේමව සිටිනවා. நான் உம்மில் அன்பாய் இருக்கிறேன். මම ඔබ වහන්සේට ප්‍රේමව සිටිනවා. இந்த அன்பில் அவர்களும் பங்கு பெறட்டும். මේ ප්‍රේමයෙන් ඔවුනුත් ඒකත්වයක් වෙන්න ඕනේ. கர்த்தர்ட்ட பாருங்க, எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. උන්වහන්සේගේ කිසිම ભેදයක් උස් පහත් භාවයක් நம்ம නැහැ. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து எந்த பாரபட்சமும் கிடையாது. අපේ යේසුස් වහන්සේ ළඟ කිසිම වෙනසක් නැහැ. நீர் என்னில் அன்பாய் இருக்கிறீர். ඔබ වහන්සේ මා තුළ ප්‍රේමව සිටිනවා. நான் உம்மில் அன்பாய் இருக்கிறேன். මම ඔබ වහන්සේ තුළ ප්‍රේමව සිටිනවා. நம்முடைய அன்பில் அவர்களும் பங்கு பெற்றட்டும். අපගේ ප්‍රේමයේ ඔවුනුත් සහභාගී වෙන්න ඕනේ. இது எப்படி இருக்குன்னா, මේක කොහොමද තියෙන්නේ කියලා ஒரு කිව්වොත් பெரிய ஒரு மேசை ஒன்று போட்டிருக்கிறாங்க. ලොකු මේසයක් දාලා තිනවා. அது வந்து நிறைய பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், ஒழுக்கமான பெரிய பெரிய மனிதர்கள் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடம். ඒක ලොකු කෝටිපතියන් සහ විවිධ වූ වැදගත් පුද්ගලයන් වාඩි වෙලා කන්නා වූ තැනක්.
இப்போ அந்த இடத்துல பெரிய பெரிய ஆட்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ඒ බොහෝ වැදගත් මිනිස්සු වාඩි වෙලා කනවා. அந்த இடத்துல ஒரு பாவியான ஒரு சாதாரண ஒரு மனுஷன் போய்கிட்டு இருக்கிறான். එම ස්ථානයේ එක පාපිස්ටයෙකු සාමාන්‍ය මිනිස්සෙක් ගමන් කරමින් සිටිනවා. அவனை கூப்பிட்டு யாராவது உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பாங்களா? ඔහුට කවුරු හරි කතා කරලා වාඩි කරලා කෑම දෙයිද කවුරු? அவ்வளவு தூரம் போக தேவையில்ல. එච්චර දුර යන්න ඕනේ නැහැ. அந்த மேசைக்கு சாப்பாடை பரிமாறுற ஒரு மனுஷனை கொண்டு வந்து உட்கார வச்சு அவர்களுக்கு முன்பாகவே உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா? ඒ කෑමට මේසෙට කෑම පිළියෙල කරන්නව නැත්නම් බෙදන්නව මිනිස්සෙක්ව වාඩි කරලා ඔවුන් ඉදිරියේ කෑම දෙයිද? கொடுக்க மாட்டாங்க. එහෙම දෙන්නේ නැහැ. ஏன்? ඇයි? அந்த ஏற்ற தாழ்வு என்பது அவர்கள் மத்தியில் இருக்கிறது. ඒ උස් පහත් භාවය ඔවුන් මත තිබෙනවා. இன்னைக்கு இந்த உலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். අද මේ ලෝකයේ ඔබ ගන්න எத்தனையோ பிரிவினைகளில் பிரிந்திருக்கிறார்கள் மக்கள். බොහෝ ආකාරයේ ભેද විවිධාකාර විවිධ තරාතිනම් අනුව බෙදලා ඉන්නවා මිනිස්සු. ஜாதியின் அடிப்படையில் பிரிந்திருக்கிறார்கள். ජාතින් යටතේ මිනිසුන් බෙදලා ඉන්නවා. பணத்தின் அடிப்படையில் பிரிந்திருக்கிறார்கள். ගරුත්වය අනුව මිනිසුන් බෙදලා ඉන්නවා. வயதின் அடிப்படையில் பிரிந்திருக்கிறார்கள். වයස් අනුව මිනිස්සු බෙදලා ඉන්නවා. ஆண் பெண் என்று பிரிந்திருக்கிறார்கள். ගෑනු පිරිමි පාර්ශවය අනුව බෙදලා තියෙනවා. பாஷையின் அடிப்படையில் பிரிந்திருக்கிறார்கள். භාෂාවන් කරනකොට මිනිස්සු වෙනස් වෙලා ඉන්නවා. ஆனா இயேசு கிறிஸ்து கிட்ட போனீங்கன்னா නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ළඟට ඔබ කියොත් எதுவுமே கிடையாது. කිසිම දෙයක් නැහැ. எல்லோருக்கும் ஒரே விதத்தில் அவர் அன்பு செலுத்துகிறார். සියලුම දෙනාට එකම ආකාරයෙන් උන්වහන්සේ ප්‍රේම කරනවා. 1 கொரிந்தியருக்கு சற்று திருப்பிக் கொள்வோம். එක කොරින්ති වලට අපි යමු. இந்த மன்னிக்கவும் 1 யோவான் එක යෝවාන් වලට යන්න සමාවෙන්න. 1:3 வசனத்தை சற்று வாசிப்போம். එක යෝහන් 3 වෙනි පරිච්ඡේදය. நீங்கள் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசுவோடும் இருக்கிறது. එක යෝහන් 1:3. ඔව් 1 யோவான் 1:3. ඒ ජීවනය ප්‍රකාශ කරනු ලැබිය අපි ඒ දැක සාක්ෂි දෙමින් පියාණන් වහන්සේ සමග තිබුණා වූ අපට ප්‍රකාශ කරන ලද්දා වූ ජීවනය එනම් සදාකාල ජීවනය නුඹලාට ප්‍රකාශ කරමුව. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? මෙම ස්ථානයේ මොනවද සඳහන් වෙන්නේ? பிதாவோடும் குமாரனாகிய கிறிஸ்துவோடும் நமக்கு ஐக்கியம் இருக்கிறது. පියාණන් වහන්සේ සහ පුත්‍ර වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ සමග අපට ඒකත්වයක් තිබෙනවා. அவரோடு தான் இருக்குது. උන්වහන්සේ ළඟ තමයි තියෙන්නේ. அவர் நம்மை அவரோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறார். අපිව උන්වහන්සේ හා සමග සම්බන්ධ කරලා තියෙනවා. அவர் எந்த பாகுபாடும் பார்ப்பது கிடையாது. උන්වහන්සේ කිසිම වෙනසක් තරාතිරමක් බලන්නේ නැහැ. அவர் நமக்காக அவருடைய அன்பை கொடுத்து அந்த அன்புக்குள் நம்மை வைத்திருக்கிறார். උන්වහන්සේ අප උදෙසා උන්වහන්සේගේ ප්‍රේමය දීලා ඒ ප්‍රේමය තුල අපිව තබාගෙන තිබෙනවා. இன்னைக்கு உங்களுடைய அன்பு கர்த்தரின் மீது எப்படி இருக்கிறது? අද ඔබගේ ප්‍රේමය උන්වහන්සේ තුල කොහොමද තියෙන්නේ? கலாத்தியர் புஸ்தகம் 3:28க்கு சற்று திருப்பிக் கொள்வோம். ගලාති 3 වෙනි පරිච්ඡේදයේ 28 වෙනි පදයට යමු. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். නුඹලා සියල්ලන් ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ තුල එක්කෙනෙක්ව සිටින නිසා යුදෙව්වෙක් හෝ ග්‍රීකයෙක් නැත්තේය, දාසයෙක් හෝ නිර්දාසයෙක් නැත්තේය, පුරුෂයෙක් හා ස්ත්‍රියෙක් නැත්තාහ. கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? ක්‍රිස්තුස් වහන්සේ තුල අපි සියලු දෙනාම කොහොමද ඉන්නේ? ஒன்றாய் இருக்கிறோம். එක්කෙනෙක්ව ඒකත්වයෙන් සිටිනවා. கர்த்தர்ட்ட எந்த பாகுபாடும் கிடையாது. උන්වහන්සේ ළඟ කිසිම තරාතිරම් ஆண் බැලීමක් නැහැ. பெண் என்று அவர் பார்ப்பது கிடையாது. ස්ත්‍රී පුරුෂ කියලා උන්වහන්සේ බලන්නේ නැහැ. கர்த்தர் பாருங்க, அதனால தான் அவர் சொல்றாரு, ඒක තමයි ස්වාමින් වහන්සේ කියන්නේ. என்னுடைய அன்பை இவர்களுக்கு கொடுத்து செல்கிறேன். මාගේ ප්‍රේමය මම ඔවුන්ට දීලා යනවා. இப்ப பாருங்க, அடுத்து சொல்கிறார் அவர், ඊට පස්සේ කියනවා ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும் படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும் படிக்கு நான் அவர்களிலேயும் நீர் என்னிலேயும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்களும் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். විසිහතර පියාණනි, ඔබ මට දුන් මහිමය ඔබ මට දුන්නාවුන් විසිනුත් දක්නා පිණිස මා සිටින තැන ඔවුනුත් මා සමග සිටිනවාට කැමැත්තෙමි. මක්නිසාද ලෝකය මැවීමට පළමුවෙන් ඔබ මට ප්‍රේම කළසේක. ஆமென். ආමේන්. சாதாரணமா சாகிறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன்ட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. සාමාන්‍යයෙන් මැරෙන්න ප්‍රථමයෙන් එක මිනිසෙකින් එක ප්‍රශ්නයක් අහනවා. உன் கடைசி ஆசை என்ன? ඔයාගේ අන්තිම කැමැත්ත මොකද්ද? எத்தனை பேருக்கு விளங்குது? කී දෙනෙක්ට තේරෙනවද? இயேசுவோட கடைசி ஆசையை வெளிப்படுத்துறாரு. යේසුස් වහන්සේගේ අන්තිම කැමැත්ත උන්වහන්සේ එළිදරව් කරනවා. என்ன என்னோட கடைசி ஆசை? பிதாவே, என்னோட கடைசி ஆசை என்னது? පියාණනි, මගේ අන්තිම කැමැත්ත මොකද්ද? இவர்கள் எல்லோரும் என்னோடு இருக்க வேண்டும். මොවුන් සියලු දෙනාම මා තුළ සිටින්න ඕනේ.
இயேசு கிறிஸ்துவினுடைய இருதயத்தை பார்த்தீங்களா? යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ හදවත ඔබ දැක්කද? எத்தனை பேருக்கு விளங்குது? කී දෙනෙක්ට තේරෙනවද ඒක? நம்ம இயேசு கிறிஸ்துவோட இருப்போமா? අපි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ සමග සිටිනවද? நம்ம அந்த ஜெப நேரம் கொஞ்ச நேரம் இயேசு கிறிஸ்துவோட இருப்போமா? ඒ යාඥා වෙලාවේ පොඩි වෙලාවක් අපි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේත් එක්ක ඉන්නවද? ஜெப கூட்டத்துல கொஞ்ச நேரம் இயேசுவோட இருப்போமா? යාඥා මෙහි අපි පොඩ්ඩක් වෙලා යේසුස් වහන්සේ සමග සිටිනවද? இல்ல, சில வேளை மிஸ் பண்ணி விட்டுருவோம். සමහර වෙලාවට අපි අතපසු කරනවා. ஆனா இயேசுவோட கடைசி விருப்பம் என்னவென்றால், නමුත් යේසුස් වහන්සේගේ අවසාන කැමැත්ත මොනවද කිව්වොත්? பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். පියාණනි, ඔබ මට දුන් මහිමය ඔබ මට දුන්නා වුන් විසිනුත් දක්නා පිණිස මා සිටින තැන ඔවුනුත් මා සමග සිටිනවාට කැමැත්තෙමි. මක්නිසාද ලෝකයේ මැවීමට පළමුවෙන් ඔබ මට ප්‍රේම කළසේක. என்னுடைய விருப்பம் இதுதான் ஆண்டவரே. මගේ කැමැත්ත මේක තමයි පියාණනි. என்னை அறிந்து கொண்டவர்கள் என்னோடு இருக்கட்டும், මාව දැනගත් අය මාත් එක්ක ඉන්න ඕනි. என்னோடவே இருக்கட்டும். මාත් එක්කම හිටපු දෙයින්. இப்ப 25 25 වෙනි පදය. நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். ධර්මිෂ්ඨ පියාණනි, ලෝකයා ඔබ හැඳින්නෙන්නේ නැත. නමුත් මම ඔබ හැඳින්නෙමි. මොහුද ඔබ විසින් මා එව් බව දැනගත්තෝය. 26 நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு இவர்களிடத்தில் இருக்கும் படிக்கும் நானும் இவர்களில் இருக்கும் படிக்கும் உம்முடைய நாமத்தை இவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன் என்றார். ඔබ මා කෙරෙහි ඇතුව සිටි ප්‍රේමය ඔවුන් තුළෙහිද මාත් ඔවුන් තුළෙහිද වන පිණිස ඔබගේ නාමය ඔවුන්ට දැන්වීමි, තවත් දන්වන්නෙමි කීසේක. கர்த்தர் என்ன சொல்றாரு? ස්වාමීන් වහන්සේ මොනවද කියන්නේ? என்னுடைய நாமத்தை இவர்களுக்கு வெளிப்படுத்தினேன் ஆண்டவரே. මගේ නාමය මම මොවුන්ට එළිදරව් කරා පියාණනි. அதுபோல் ඒ ආකාරයෙන්ම இன்னமும் வெளிப்படுத்துவேன். තාමත් මම එළිදරව් කරනවා. இயேசு கிறிஸ்துவை குறித்து சிந்தித்து பாருங்கள். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ගැන ඔබ කල්පනා කරලා බලන්න. சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஜெபங்களை தான் அவர் செய்கிறார். කුරුසියට යාමට ප්‍රථමයෙන් උන්වහන්සේ මේ යාඥා තමයි කළේ. அன்பு செலுத்தும்படி அவர் ஜெபிக்கிறார். ප්‍රේම කිරීම සඳහා උන්වහන්සේ යාඥා කරා. ஏன்னா கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும். ඇයි කිව්වොත් අන්තිම කාලයේදී මේ ප්‍රේමය නැති වෙන්න යනවා. ஆகவே இந்த அன்புக்காக ஜெபிக்கிறார். ඒ නිසා මේ ප්‍රේමය උදෙසා උන්වහන්සේ යාඥා කරා. ஒருமைப்பாட்டிற்காக ஜெபிக்கிறார். ඒකත්වයේ උදෙසා උන්වහන්සේ යාඥා කරා. அது மட்டுமல்ல, ඒ පමණක් නෙමෙයි. அவரை அறிந்து கொண்டவர்கள் அவரோடு இருக்கும்படி விரும்புகிறார். උන්වහන්සේව දැනගත් අය උන්වහන්සේ සමග ඉන්න ඕනි කියලා උන්වහන්සේ කැමති වෙනවා. சிலருக்கு என்ன பிரச்சனைனா, සමහර අයට තියෙන ප්‍රශ්නේ මොනවද? இயேசு கிறிஸ்து வர்ற நேரத்துல என்ன எடுத்துக்குவாரா இல்லையா, යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ එනකොට මාව ගනීද නැද්ද? அந்த கேள்விதான் நிறைய பேருக்கு. ඒ ප්‍රශ්න තමයි ගොඩක් අයට තියෙන්නේ. சிலருக்கு பயம். සමහර අයට බයයි. என்ன பயம்? මොන බයද? மிஸ் ஆகி கடவுள் நம்மளை கூட்டு போவாட்டி என்ன நடக்குங்கிற பயம். ඒ මිස්සලා උන්වහන්සේ අපිව එක්කරන් ගියේ නැත්තම් කොහොමද කියලා තියෙන ඒ බය. ஆனா இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தை பார்த்தா, නමුත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ හදවත බැලුවොත් அவர் என்ன நினைக்கிறாரு? උන්වහන්සේ මොනවද කල්පනා කරන්නේ? என்னை அறிந்து கொண்டவர்கள் என்னுடைய மகிமையை காணும்படி அவர்கள் என்னோடு இருக்கட்டும், அதை நான் விரும்புகிறேன். මාව දැනගත් අය මගේ මහිමේ දකින්න පිණිස මාත් එක්කම ඉඳපු දෙයින් ඒකට මම කැමති වෙනවා කියලා උන්වහන්සේ කියනවා. அப்போ நீங்க பரலோகத்துக்கு வர்றதை கர்த்தர் விரும்புறாரு. ස්වර්ගයට එන එක ගැන ඔබ එන එක ගැන උන්වහන්සේ කැමති වෙනවා. அவர் உங்களை அழைத்து செல்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். උන්වහන්සේ ඔබ කැඳවගෙන යන්න අවංකව සිටිනවා. நீங்கள் அவருக்கு உண்மையாய் இருக்கிறீர்களா? ඔබ උන්වහන්සේට අවංකව සිටිනවා. நீங்கள் ஒருமைப்பாட்டில் தேறுகிற பொழுது அவருடைய மகிமையை காண்பிக்கின்றீர்கள். ඔබ ඒකත්වයෙන් සිටිනකොට උන්වහන්සේගේ මහිමය ඔබ පෙන්වන්නට යනවා. நீங்கள் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகிற பொழுது அவருடைய மகிமையை காண்பிக்கின்றீர்கள். ඔබ අනිත් අයට ප්‍රේමය දක්වනකොට උන්වහන්සේගේ ඒ මහිමය ඔබ එළිදරව් කරනවා. அந்த மகிமை தான் கிறிஸ்து இயேசு மகிமைப்படுகிற பொழுது நீங்கள் அவர் அருகில் இருந்து அவருடைய மகிமையை காணுவதற்கு உதவி செய்யும். මේක තමයි ක්‍රිස්තුස් වහන්සේ මහිමයට පත් වෙනකොට ඔබ උන්වහන්සේ ළඟ ඉඳලා ඔබගේ මහිමයෙන් උන්වහන්සේව දකින්න පුළුවන් වෙන්නේ. அப்போ இன்னைக்கு நீங்க எப்படி இருக்க போறீங்க? අද දවසේ ඔබ කොහොමද ඉන්න යන්නේ? அவர் ஜெபித்த ஜெபத்தை சிந்தித்து பாருங்கள். උන්වහන්සේ කළ යාඥාව ගැන ඔබ කල්පනා කරලා බලන්න. கர்த்தரிடத்தில் ஒன்று சேருங்கள். උන්වහන්සේ තුල එක්සිට් වෙන්න එකමුතු වෙන්න. ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொல்ல ஆரம்பிங்க. ස්වාමිනී, මම ඔබ වහන්සේට ප්‍රේම කරනවා කියලා ඔබ කියන්න පටන් ගන්න. நேசிப்பதால் உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றுகிறேன். මම ඔබ වහන්සේට ප්‍රේම කරන නිසා ඔබ වහන්සේගේ වචනේ මම අනුගමනය කරනවා. நான் பாவத்தை விட்டு விலகுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறேன். මම පාපේ නැත් වෙන්න සූදානම්ව සිටිනවා. எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. මට උදව් කරන්න පියාණනි. ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து விலகுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. මේ පාපේ නැත් වෙන්න ඔබ වහන්සේ මට උදව් කරන්න. நான் உம் மீது உண்மையாய் அன்பு செலுத்துகிறேன். මම වහන්සේට අවංකව ප්‍රේම කරනවා. நீங்கள் சொல்கின்ற பொழுது ඔබ වහන්සේ කියනකොට கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பார். එහෙම කියනකොට උන්වහන්සේ ඔබට උදව් කරන්න இந்த පටන් நேரத்தில் ගන්නවා. நாம் அனைவரும் எழுந்திருப்போம். මේ අවස්ථාවේ අපි සියලු දෙනාම නැගිට සිටිමු. எழுந்திருந்து අපි නැගිට සිට
முழங்கால் படியிட விரும்பியவர்கள் முழங்கால் இட முடியும். ධනයසින් සිටින්ට කැමැත්තයට ධනයසින් සිටින්ට පුළුවන්. இந்த நேரத்தில் அவருடைய சிலுவை தியாகத்தை நாம் நினைவு கூறப் போகிறோம். මේ මොහොතේ උන්වහන්සේගේ කුරුසේ මරණය අපි සිහි කරන්නට යනවා. ஒரு விசை நினைவு கூர்ந்து එක ස්වල්පයක් අපි ඒක සිහි කරලා நாம் ஜெபித்து கூட்டத்தை நிறைவு செய்வோம். අපි යාඥා කරලා මේ මෙහි අවසන් කරන්නට යනවා.